Hello friends, welcome to Smart Tech G channel. இன்னைக்கு நம்ம Boat Rockerz 660 overhead earphone இந்த மாடலோட full features பத்தி தான் டீடைலா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். என்னதான் நீங்க காஸ்ட்லியான in-ear headphoneல சாங்ஸ் கேக்குறீங்க, அதே நேரத்துல மூவிஸ் பார்க்கறீங்க அப்படினாலும் கம்பேர் டு overhead earphone ஒரு ஸ்டெப் கம்மியா இருக்கும் சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ல. இந்த Boat Rockerz 660 நமக்கு லான்ச் பாத்தீங்கன்னா 22nd நவம்பர் சொல்லிருக்காங்க. அதே நேரத்துல Flipkart through அதை லான்ச் பண்ண போறாங்க. வாங்க வீடியோஸ்க்குள்ள போகலாம். இந்த மாடல் அப்படியான ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் இது என்ன பிரைஸ் நமக்கு லான்ச் பண்ண போறாங்க நம்ம டீடைலா பார்த்து தெரிஞ்சிக்கலாம். டிசைன் பொறுத்தவரைக்கும் எர்கனாமிக் டிசைன், அதே நேரத்தில் லக்ஸரியஸ் ப்ரோட்டீன் இயர் குஷன் கொடுத்துருக்காங்க, அதாவது சிந்தட்டிக் இயர் குஷன். நீங்கள் லாங் டைம் இயர் பண்ணிட்டு சாங்ஸ் கேட்குறீங்க, அதே நேரத்தில் மூவிஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் எந்த ஒரு பண்ண தேவையில்ல. பிகாஸ் இதோட இயர் குஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோட வெயிட்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக 164 கிராம் சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு பிளாஸ்டிக் பாடி தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். Boat Rockerz 660 யூனிக் ஃபீச்சர்ஸ் சொல்லலாம் வியர் டிடெக்ட் ஆப்ஷன். என்ன ரீசனா, இப்போ நார்மலாக நீங்கள் ஹெட்செட் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக மேனுவல் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், ஏன்னா சாங்ஸ் ப்ளே பண்ணுறது பாஸ் பண்ணுறது இந்த மாதிரி. பட் இந்த ஹெட்செட்டில் அதை டோட்டலாக எலிமினேட் பண்ணியிருக்காங்க. ஹெட்செட்டை ஜஸ்ட் வியர் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சாங்ஸ் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் நீங்கள் வியர் பண்ணதை ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாஸ் ஆகிடும். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணி உங்களுக்கு சாங் ப்ளே பாஸ் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ரொம்ப நல்ல விஷயம் இந்த ஹெட்செட்டில் இதை கொடுத்துருக்கிறது. ஹெட்செட்டோட பேட்டரி ஹைலைட்னே சொல்லலாம். ஏன்னா இதனுடைய பேட்டரி கெப்பாசிட்டி 1000 mAh பேட்டரி, அதே நேரத்தில் பிளேபேக் டைம் 60 hours நான் ஸ்டாப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணுறீங்க, அதே நேரத்தில் ரொம்ப நேரம் நீங்கள் வந்து மூவிஸ் பார்ப்பீங்க, அதே நேரத்தில் மியூசிக்ஸ்லாம் ரொம்ப நேரம் கேட்டிருப்பீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஹெட்செட் வாங்கலாம்னு சொல்லுவேன். இதோட பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா வேற லெவல் 60 hours. இது இல்லாமல் உங்களுக்கு சி டைப் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் 8 hours பிளேபேக் வேணும்னா 10 minutes சார்ஜ் பண்ணால் போதும். நீங்கள் 8 மணி நேரத்துக்கு தாராளமாக சாங்ஸ் கண்டினியூஸாக கேட்டுகிட்டே இருக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக ரியல் ஃபாஸ்ட் சார்ஜிங் சொல்லுவேன் இந்த ஹெட்செட்டில் கொடுத்துருக்கிறது. இந்த ஹெட்செட்டில் இன்னொரு யூனிக் ஃபீச்சர்ஸாக உங்களுக்கு டியூவல் ஈக்குவலைசர் மோட் கொடுத்துருக்காங்க, அதாவது பேஸ் அண்ட் பேலன்ஸ். நீங்கள் ஹெவி பேஸ் நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பேஸ் மோட் வச்சு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு பஞ்சிங் பேஸ் எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் பேலன்ஸ் மோட், இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா பேஸ் கம்மியான அப்படின்றவங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் பேலன்ஸ் மோடு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக இது உங்களுக்கு நார்மல் மோடுக்கு போயிடும். ஸோ உங்களுடைய மூடுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய மோட்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம் இந்த ஹெட்செட்டில். இந்த ஹெட்செட்டில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டிகிரேட்டட் கண்ட்ரோல்ஸோட வருது, அதாவது இன்பில்ட் பட்டன்ஸ். இதை யூஸ் பண்ணி உங்களால் சாங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண முடியும், அதே நேரத்தில் பாஸ் ப்ளே இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் இதில் வால்யூம் பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் இதை யூஸ் பண்ணி வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணலாம், ரெடியூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் இன்னொரு அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் நமக்கு இன்பில்ட் மைக் கொடுத்துருக்காங்க. அதனால் கால்ஸ் ஏதாச்சும் வந்தது அப்படின்னா நீங்கள் இந்த ஹெட்செட் த்ரோவை நீங்கள் அட்டன் பண்ணி பேசிக்க முடியும். அது இல்லாமல் லாஸ்ட் யார் கால் பண்ணாங்களுக்கு நீங்கள் இந்த ஹெட்செட் த்ரோவை காலும் பண்ணிக்கலாம். ஓவராலாக இன்டகிரேட்டட் கண்ட்ரோல்ஸ் கொடுத்தனால நீங்கள் ஒரு டைம் ஃபோன் டிபெண்ட் பண்ணி வரணும்னு அவசியம் கிடையாது. பட் ஒரே ஒரு விஷயம், ப்ளூடூத்தோட கம்பல்சரி ஃபோன் கனெக்ட் ஆகிருக்கணும். ஹெட்செட்டோட டிரைவர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 40 mm டைனமிக் டிரைவர் கொடுத்துருக்காங்க ரெண்டு சைட்லையும். அதே நேரத்தில் கிறிஸ்டல் கிளியர் சவுண்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பஞ்சி பேஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஹெட்செட்டில். கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வெர்ஷன், அதே நேரத்தில் உங்களுக்கு ஆக்ஸ் கேபிள் இது சப்போர்ட் பண்ணும். ஸோ நார்மலாக நீங்கள் ப்ளூடூத் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப் டு 10 meters வரைக்கும் உங்களுக்கு கனெக்டிவ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க உங்கள் ஃபோனோட கனெக்ட் பண்ணியிருக்கும்போது. நெக்ஸ்ட் இது வந்து ப்ளூடூத் 5 டெக்னாலஜி வருது. இதே நீங்கள் டேரெக்டாக ஒயர்ட் ஹெட்செட் நீங்கள் யூஸ் பண்ண முடியும், ஏன்னா ஆக்ஸ் கேபிள். ஸோ கண்டிப்பாக ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்துருக்குது, ரொம்ப நல்ல விஷயம், ஒயர்ட் அண்ட் ஒயர்லெஸ். நெக்ஸ்ட் இதில் டோல் பேரிங் ஆப்ஷன் இருக்குது. இந்த ஹெட்செட்டை நீங்கள் ஃபோன் த்ரோ கனெக்ட் பண்ணியிருக்கலாம், அதே நேரத்தில் சைமல்டேனியஸாக நீங்கள் லேப்டாப்லேயே கனெக்ட் பண்ணிக்க முடியும். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரலாக ஆக்டிவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, டோல் பேர் டெக்னாலஜி. ஸோ கண்டிப்பாக எல்லாமே இருக்கிறது ரொம்ப அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் சொல்லுவேன் இந்த ஹெட்செட்டில். இந்த ஹெட்செட் உங்களுக்கு டைப் சி சார்ஜிங் கேப்பபிளுங்க. ஸோ தாராளமாக நீங்கள் யூஸர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவேன் இந்த ஹெட்செட். என்ன ரீசன்னா டைப் சி கேபிள் தான் இப்போ எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணிங்க, டைப் சி சார்ஜர். அதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஹெட்செட்டை சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக இந்த ஹெட்செட்டில் வந்து இந்த டைரக்ஷனில் தான் போடணும், இப்படி தான் போன்ற அவசியம் கிடையாது. எந்த டைரக்ஷனில் வச்சு அப்வர்ட் டவுன்லோட் எப்படி வச்சு போட்டாலே உங்களுக்கு சார்ஜ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஹெட்செட் உங்களுக்கு சிங்கிள் ப்ரெஸ் வாய்ஸ் அசிஸ்டன்ட், அதாவது கூகுள் அண்ட் சிரி சப்போர்ட் பண்ணும். இப்போ நார்மலாக கிரிக்கெட் ஸ்கோர் கேட்குறீங்க, அதே நேரத்தில் வெதர் அப்டேட் வேணும், நெக்ஸ்ட் யாராச்சும் கால் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் ஓகே கூகுள் கால் மாம் இந்த மாதிரி சொன்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக இது உங்களுக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களாலும் சரி. ஃபைனலாக இந்த ஹெட்செட்டோட கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 3 கலர், அதாவது ப்ளூ, மெரூன் அண்ட் பிளாக். அட்ராக்டிவான 3 கலரில் நமக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. இதோடைய லான்ச் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 2499 கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் இவ்வளோ எக்ஸ்ட்ராடனரி ஃபீச்சர்ஸோட 2499 ஓகேன்னு தான் சொல்லுவேன் இந்த ஓவர்ஹெட் இயர்ஃபோன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போகிற ஃபர்தர் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்கள் முதல்ல பார்க்குறதுக்கு.